ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பவர் பேங்க் ஒரு 10,000 mAh இருக்கிற பவர் பேங்க்கு ஆம்ரானி பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா சார்ஜர் பின்னை இன்செர்ட் பண்ணும்போது சார்ஜ் ஏற மாட்டேங்குது. சார்ஜர் பின்னு ஃபால்ட்டாக இருக்குது. இதுதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. நம்ம இதை எப்படி சரி பண்ணேன் நான் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சார்ஜர் பின்னை இன்செர்ட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. பின்னும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இந்த சார்ஜர் பின்னை வேறு மொபைலில் போட்டு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இதில் போட்டால் சார்ஜ் ஏறுது, சிம்பிள் உங்களுக்கு தெரியுதா? பட் அதையே எடுத்து இதில் போட்டால் ஏறல, சார்ஜ் ஆக மாட்டேங்குது. ஸோ நம்ம இப்போ இதை பிரித்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். எக்ஸ்பீரியன்ஸான ஆளுன்னா நீங்கள் நெயில் யூஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். அதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, ஓப்பன் பண்ணிட்டோம். போர்டு இந்த எல்இடிக்கு பேக் சைடில் தான் சார்ஜர் பின் சால்ட்ரிங் பண்ணியிருக்கிறது இருக்குது. ஓகே, இப்போ நம்ம சார்ஜரை இன்செர்ட் பண்ணுவோம். எல்இடியில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. சார்ஜிங் எல்இடி இண்டிகேட்டர் லைட் எதுவுமே எரியல. இப்போ எரியுது. பின்னை இப்படி லைட்டாக பெண்ட் பண்ணும்போது, ஷேக் பண்ணி பெண்ட் பண்ணும்போது எரியுது. இங்கே பாருங்கள், போயிடுது. இப்படியே இருந்தால் எரியுது. இப்போ ஆக்சுவலாக என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஓகே, அது தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பின்னு சால்ட்ரிங் வச்சுருக்கிறது ஷேக் ஆகுது. பாருங்கள், அங்கே பாருங்கள், இந்த சால்ட்ரிங் அதாவது அங்கே நல்லா பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பாருங்கள், அங்கே பாருங்கள், 2 ஸ்லாட் இந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு பின்னும் செகண்ட் பின்னும் 2 பின்னும் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் விட்டுட்டுருக்கு. அதை பாருங்கள், ஓப்பன் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல இந்த 2 பின்னு மட்டும்தான் பாருங்கள் ஓப்பன் ஆகுது. அதில் இந்த லாஸ்ட்டு பின் இங்கே இருக்க ஒரு பின். ஸோ நம்ம இது என்ன பண்ணலான்னா, இதுக்கு ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னா சார்ஜர் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது, அதனால் இந்த கம்ப்ளைண்ட் ஏற்படும். சில பின் பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். இந்த சார்ஜரில் இருக்க பின் பார்த்திங்கன்னா நார்மலாக ஷார்ட்டாக இருக்கும். சில பின் இந்த கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டு நம்ம ரொம்ப ஹார்டாக புஷ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இதுக்கு நம்ம பின்னெல்லாம் மாற்ற தேவையில்ல. அந்த சால்ட்ரிங்கே நம்ம அதில் மறுபடியும் வச்சிட்டோம்னா, இதே பின்னில் சால்ட்ரிங் வச்சிட்டோம்னா இது நார்மலாக எப்பவும் போல் யூஸ் ஆகும். இப்போ நம்ம இந்த இது பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஒயர், இந்த பாசிட்டிவ் ஒயர், இது 2 ரிமூவ் பண்ணிவிட்டு போர்டை கழட்டி நம்ம சால்ட்ரிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் சார்ஜர் பண்ணி இன்செர்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஓகே, இப்போ நம்ம சால்ட்ரிங்கை யூஸ் பண்ணி போர்டை ரிமூவ் பண்ணி தனியாக எடுப்போம்.
ஓகே. நம்ம வந்து போர்டை ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்துட்டோம். செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுது பாருங்கள். ஓகே, இது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதில் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சால்ட்ரிங் பண்ணிப்போம். இதுக்காகலாம் நம்ம வந்து சார்ஜர் பின்னை மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஆக்சுவலாக நீங்கள் இப்போ இதை கடைக்கெல்லாம் கொண்டு போய் நீங்கள் வந்து செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த மாதிரி வந்து பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துகிற எலக்ட்ரானிக் பொருட்களில் ரேராக தான் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் அடிக்கடி வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே வந்து ஒன்றுமே இல்லை, போர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம், சார்ஜர் பின்னை இன்சர்ட் பண்ணி பார்த்தோம், அதாவது க்ளோஸாக இருக்கும்போது நமக்கு தெரியல, அதனால் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் இருந்தது. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு ஒன்றும் இல்லை, சால்ட்ரிங் பண்ணுற அந்த பேஸ்ட்டு வைக்கிறோம், அதில் சால்ட்ரிங் கன் யூஸ் பண்ணோம், லெட் யூஸ் பண்ணி இந்த 3 பொருளை யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். எப்படியும் இதை நீங்கள் கடையில் கொண்டு சார்ஜர் பின்னே போயிடுச்சின்னு சொல்லி அவங்க மாற்றினாலும், எப்படியும் சார்ஜர் பின்னை மாற்றுறாங்களோ இல்லை இதே ரிப்போர்ட்டை தான் அவங்களும் சொல்கிறாங்களோ, எப்படி பார்த்தாலும் ஒரு அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து நமக்கு வந்து மிச்சமாகும். ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து சால்ட்ரிங் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் கீழே டவுன் பண்ண மாதிரி அதை தூக்கி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டோம். அந்த ஷேக் இல்லை, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த ஷேக் இல்லை, அந்த 3 பின்னுமே வந்து ஒன்றும் இதுவாகலை, மேலே எலும்பி வரலை. சால்ட்ரிங் வச்சாச்சு, பார்த்தா தெரியும்.
இதை பாருங்கள், 2 பின்னு சால்ட்ரிங் வச்சுருக்கேன். 2 பின்னு, அதில் இங்கே லாஸ்ட் பின் பாருங்கள், சால்ட்ரிங் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை வந்து பழையபடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சார்ஜர் பின் இன்சர்ட் பண்ணதையும் சார்ஜ் ஆகுதா இல்லையான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். பேஸ்ட் கொஞ்சம், இதெல்லாம் ஈஸியாக சால்ட்ரிங் பண்ணுறதுக்காக. டிப்பு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கணும். நம்ம ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னா அது வந்து ரொம்ப பிளாக் ஆன மாதிரி ஆகிடுச்சா, ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணால் தான் நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது அந்த லெட்டு வந்து பிடிக்க மாட்டேங்குது. இந்த பாருங்கள், டிப்பில் நல்லா க்ளீனாக இருந்தால் இப்போ பிடிக்குதுல்ல. ஃபஸ்ட்டு ட்ரை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பிடிக்கல அதில். அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சார்ஜர் பின்னை வந்து இன்சர்ட் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சார்ஜர் பின்னை இன்சர்ட் பண்ண உடனே நம்ம எந்த ஷேக்கும் பண்ணல. ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகலை. பாருங்கள், இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்யூஷன் சொல்கிறேன். உங்கள் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நான் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.